ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல் மை மாம்ஸ் ரெசிபி புக். இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரைஸை வச்சு இல்லை, இடியாப்பத்தை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். 4 வெங்காயம், 3 தக்காளி, ரம்பலை, 3 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி எடுத்திருக்கேன். இது லாஸ்ட்டில் பொரித்து பிரியாணி மேலே போட. 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். 1/2 கப் தயிர், 25 கிராம் நிலக்கடலை, 25 கிராம் முந்திரி, 1/4 கப் தேங்காய் பால் விட்டு நான் அரைச்ச பேஸ்ட் எடுத்திருக்கேன். அந்த பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு ஏலக்காய், கரம் மசாலா, மிளகாத்தூள் அண்ட் பிரியாணி மசாலா. ஒரு குக்கரில் தேவையான எண்ணெய், கொஞ்சம் நெய் விட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் ரம்பலை போட்டு வதக்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற மாதிரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டில் நம்ம வெங்காயத்தையும் பொரித்து போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது நான் சேர்க்க போகிறேன். 1/2 கிலோ கறினால் நான் 3 டேபிள் ஸ்பூன், அதாவது பெரிய ஸ்பூனில் 3 கரண்டி எடுத்திருக்கேன். அது இந்த கறிக்கு போதுமானது. நீங்கள் கறி கொஞ்சம் கூடவோ இல்லை குறையவோ எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கனாலும் நல்லா இருக்காது. கறிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதங்கட்டும். அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த பிரியாணி ரெசிபியில் நான் 3 பச்சை மிளகாவும் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக பிரியாணி பொடி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி பொடி சேர்த்துக்கிறேன். பிரியாணி பொடியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் அடி பிடிக்காமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா கிளறி எடுத்துக்கலாம். மசாலா வெங்காயத்தோடு நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கிக்கிட்டு வருது. அடுத்ததாக நான் தயிரை ஆட் பண்ண போகிறேன். தயிரை ஆட் பண்ணிவிட்டு நான் சிக்கனை சேர்க்க போகிறேன். இல்லை நீங்கள் சிக்கனை சேர்த்துட்டு தயிரை சேர்க்குறதா இருந்தாலும் அது உங்களோட இஷ்டம். நான் 1/2 கிலோ கறி நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துருக்கேன். அதை தான் இது கூட சேர்க்க போகிறேன். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால், முந்திரி, நிலக்கடலை போட்டு அரைச்சேன். அந்த தேங்காய் பாலை தான் நான் ஊற்ற போகிறேன். நீங்கள் தேங்காவை சும்மா கீரி இல்லாட்டி தேங்காய் துருவல் கூட முந்திரியும் நிலக்கடலையும் போட்டும் அரைச்சியும் அதையும் ஊற்றலாம். அதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சியும் நீங்கள் ஊற்றலாம். அது உங்களோட விஷ் தான். அடுத்து புதினா மல்லி போட்டு ஒரு கிளறி நல்லா விசில் போட்டு எடுத்துடலாம். நான் 2 விசில் போட்டு எடுத்தேன். இந்த சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி விட்டு விசில் போட போகிறோம். நீங்கள் நார்மல் பிரியாணிக்கு ஊற்றுற மாதிரி 2 கிளாஸ் 3 கிளாஸ்னால் அளந்து ஊற்ற தேவையில்லை. இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். நீங்கள் கூட ஊற்றுனீங்கன்னா இடியப்பம் எல்லாம் குழஞ்சிரும். நான் 1/2 கிலோ கறிங்கிறதுனால 10 இடியப்பத்தை எடுத்திருக்கேன். சிக்கன் வேகிறதுக்குள்ளே நம்ம இதை உதுத்தி எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி நீலவாக்கில் வெட்டி வச்சிருந்த வெங்காயம், கொஞ்சம் முந்திரி, உலர் திராட்சை எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது பிரியாணி செஞ்சதுக்கப்புறம் அது மேலே தான் நம்ம போட போகிறோம். விசில் போட்டு இறக்கியாச்சு. நான் 2 விசில் போட்டேன். சிக்கன் நல்லாவே வெந்திருக்கு. கிரேவியும் எனக்கு கொஞ்சமாக தான் வந்திருக்கு. ஏன்னா நான் 10 இடியப்பத்துக்கு தக்கான தான் தண்ணி ஊற்றினேன். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா இடியப்பம் எல்லாம் குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணி ஊற்றுறதுல நீங்கள் கவனமாக இருங்க. உதுத்து வச்சுருக்கிற இடியப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிரேவியோடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. முழுசாக இந்த கிரேவியில் போடாதீங்க. அப்படி நீங்கள் ஃபுல் இடியப்பத்தையும் ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து கிளறிக்கோங்க. கொஞ்சம் விட்டு நல்லா கிளறிட்டு அடுத்த இடியப்பத்தை போடுங்க. அப்போ தான் மசாலா கூட எல்லா இடியப்பமும் படும். இடியப்பம் எல்லாத்தையும் கிரேவி கூட சேர்த்துட்டு 2 நிமிஷம் சிம்மில் போடுங்க. அந்த கிரேவி எல்லாத்தையும் அந்த இடியப்பம் அப்சர்வ் பண்ணிக்கும். அடுத்ததாக நம்ம கொத்தமல்லி தழை, பொரிச்ச முந்திரி, கிஸ்மிஸ் பழத்தை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
டேஸ்டான இடியாப்ப பிரியாணி நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. இந்த இடியாப்ப பிரியாணி சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். இடியாப்பத்தை வச்சு நம்ம சைட் டிஷ் எதுவும் பண்ணாமல் இந்த மாதிரி பிரியாணியாக செஞ்சு கொடுத்தோம்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பொரிச்சு வச்சுருந்த கொத்தமல்லி இலை, முந்திரி, அந்த குளிர் திராட்சை எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிட்டேன். எம்மியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அடுத்த தடவை இடியாப்பம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நான் சிக்கன் 65 அண்ட் தயிர் வெங்காயம் வச்சு இதை சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் வீடியோ பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.